Yeah, backside வர்றாங்கல்ல. Hey, hi, I want to picnic. I will kiss Alice and play. Hi. Alright, go ahead. Channel. You subscribe to the channel. Bye bye. Hi everyone, welcome back to our channel. எஸ் அஸ்ரித் சொன்ன மாதிரி நம்ம பிக்னிக் தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ மார்னிங் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணாங்க பிக்னிக் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் தான் ஒரு 20-30 மினிட்ஸில் போயிட்டு ரீச் ஆகிடலாம். $10 டிசைட் பண்ணோம். ஸோ 12:30 போல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒரு டிஷ்ஷஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அங்கே போய் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பி போயிட்டுருக்குறோம். மார்னிங் வந்துட்டு ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெறிச்சோடனே ஓகே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பிட்டோம். தெரில மழை எப்படி வருதுன்னு. ஸோ கெனோப்பி அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஓகே அது மழை வந்தால் கூட கெனோப்பி போட்டுட்டு அதுக்குள்ளே உட்காந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஒரு பிக்னிக் ஸ்பாட் எக்ஸாக்டாக. அதோடு வந்துட்டு நமக்கு லேக்கும் சேர்ந்து இருக்கும். ஸோ உள்ளே போகிறப்ப ரொம்ப க்ரீனரியாக சூப்பராக இருந்துச்சு. மழை வேறு பெஞ்சிருந்துச்சு. ஸோ ஒரு பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இங்கே உள்ளே என்ட்ராகிறதுக்கு $5 பே பண்ணணும். ஸோ பே பண்ணிட்டு எல்லோரும் உள்ளே வந்துட்டு காரெல்லாம் பார்க் பண்ணியாச்சு. ஸோ லைட்டாக தூரிக்கிட்டு இருந்துச்சு. பட் ஓகே நம்ம வந்துட்டு கெனோப்பி போட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கே போகிறேன்? Let's go, Akshay. Sandy. Should I show you? This is not. கெனோப்பி எல்லோரும் சேர்ந்து வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்க அந்த லேக்கில் போயிட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு வேணுமா? சாப்பாடு மார்னிங் மழை பெஞ்சிருந்தனால கம்ப்ளீட்டாக வெட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து டிஷ்யூ வச்சுட்டு வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். Come on, third round. Come on. Because of video. எல்லோரும் செஞ்சுட்டு வந்திருந்த டிஷ்ஷை அப்படியே எல்லோரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சடனாக ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே செமையாக அமைஞ்சிருச்சு. ஸோ கிளைமேட்டும் வந்துட்டு பயங்கர சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்புறம் எல்லோரும் நல்லா ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே பீச்சில் விளையாட போயாச்சு. கிட்ஸு தான் பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு நாங்கள் அப்படியே அங்கே கூட உட்காந்து பார்த்துட்ருந்தோம்.
சும்மா இன்ஸ்டா ரீல் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். எந்த மாதிரி வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இந்த வாட்டர் ஸ்ப்ளாஷ் மாதிரி பண்ணலாமா இல்லை எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக ஒரு வீடியோ எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா பீச்சில் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே டீ குடிக்கலாம், டீ எடுத்து வாங்க அப்படின்னாங்க. அப்புறமா போயிட்டு நான் டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து அந்த பீச்சுக்கு முன்னாடியே அங்கே உட்காந்து குடித்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த வெதர், அந்த வியூ வித் டீயோட செமையாக இருந்துச்சு. Cheers. It's tea time. We said drinking only tea, okay? Cheers. ரஷீத் என்ன பண்ணுற ரஷீகுட்டி? இவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்க, என்ன பண்ணியிருக்க? நீ தான் பண்ணியா? It's nice. கட்டின வீட்டை எல்லாத்தையும் கழட்டி காருக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லைட்டாக தூரவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. ஒரு 4 to 5 hours நல்லாவே ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிட்ஸும் நல்லா விளையாண்டாங்க. நல்லா பீச்சில் எல்லாம் ஆட்டம் போட்டுட்டு அப்புறமா அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் மான் இருந்துச்சு 2 சைடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த பிக்னிக் வீடியோ பார்த்து நீங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸோட வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பபாய். Subscribe for the channel. Bye bye.